Assalamualaikum. Hi friends. இன்னைக்கு நம்ம என்ன ஷாப்புக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா T.nagar Usman Roadல இருக்கிற Saravana Stores L8க்கு ஆப்போசிட்ல இருக்க Bangle ஷாப்புக்கு தான். இங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு பேங்கிள் எடுத்தாலுமே 100 rupees தான். 100 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா குழந்தைங்கல இருந்து பெரியவங்களுக்கு போடுற வளையல் சைஸ் வரைக்குமே இங்க அவேலபிளா இருக்கு. சின்ன பசங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ்ல இவங்க வளையல் வச்சிருக்காங்க. இதுல எந்த ஒரு வளையல் எடுத்தாலுமே 100 ரூபாய் தான். இங்க இருக்க பேங்கிள்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டாவே இருக்கு. நம்ம சாரீஸ்க்கு மேட்ச் பண்ற மாதிரி பேங்கிள் கலெக்ஷன்ஸுமே இவங்க நிறைய வச்சிருக்காங்க. சோ சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இங்க இருக்கு. கரெக்ட்டா சரவணா ஸ்டோர்ஸ் L8க்கு ஆப்போசிட்ல தான் இந்த வளையல் ஷாப் இருக்கு. நல்ல கிராண்டான வளையல்லாம் பாத்தீங்கன்னா 100 ரூபீஸ்க்கே கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கீழ ஜுமிக்கி வச்சிருக்க மாதிரியே இருக்கு. பேங்கெல்லாம் பாத்தீங்கன்னா only 100 rupees தான். இந்த பேங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஆன்லைன்ல கூட அவங்க சேல்ஸ் பண்றாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். சோ உங்களுக்கு வளையல் பிடிச்சிருந்தா நீங்க அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுவாங்க. சோ வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டு அவங்க கொரியர் கூட பண்ணி விடுவாங்க. இந்த வளையல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருந்துது. இதெல்லாம் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ற மாதிரி வளையல் தான். எல்லா சைஸஸ்லயுமே இருக்கு. வளையல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா ரொம்ப அழகாவே இருந்தது. நம்ம வியர் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும். நம்ம சாரீஸ்க்கு சுடிதார்ஸ்க்கு அந்த மாதிரி செட்டா ஒரு பேங்கிள்ஸ் தான் இங்க இருந்தது. சைஸுமே எல்லா சைஸுமே அவேலபிளா இருந்தது. எந்த ஒரு பேங்கிள் எடுத்தாலுமே 100 ரூபாய் தான். கண்டிப்பா இந்த ஸ்ட்ரீட் ஷாப்பை நீங்க போய் டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. நல்ல கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. இந்த பேங்கிள்லாம் பாத்தீங்கன்னா 100 ரூபாய் தான். ரொம்ப சூப்பராவே இருந்தது. இந்த வளையல் கலெக்ஷன் தான் கோல்ட் ஃபினிஷ்ல கொடுத்திருந்தாங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா 100 ரூபாய் தான். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 2.4 இருக்கு. சோ உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அவங்க கொடுப்பாங்க. செட் ஆஃப் 4 பேங்கிளுமே பாத்தீங்கன்னா 100 ரூபாய் தான். இதுல வந்து மல்டி கலருமே அவங்க வச்சிருக்காங்க. கோல்ட் கலருமே வச்சிருக்காங்க. இந்த பேங்கிள் பாத்தீங்கன்னா 150 கிட்ட வருது. இந்த பேங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 100 rupees தான். கோல்ட் பிளேண்டட் வளையல்ல இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டாவே இருக்கு. 100 rupeesக்கு நம்ம தாராளமாவே வாங்கலாம். இதுலயுமே எல்லா சைஸஸுமே இருக்கு. ஆனா பெரியவங்களுக்கு தான் இருக்கு இதுல சைஸஸ் 2.2, 2.4, 2.6, 2.8 அந்த சைஸ் வரைக்குமே இருக்கு. இது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட ரெயின் டிராப் வளையல் இருக்கு. அதுலயுமே எல்லா சைஸுமே இவங்க அவேலபிள் வச்சிருக்காங்க. எல்லா கலருமே இவங்க கிட்ட இருக்கு. நீங்க சாரீஸ் எடுத்து வந்தீங்கன்னா மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி வளையல் கலர்ஸுமே இருக்கு. மல்டிபிள் கலருமே இவங்க வச்சிருக்காங்க. எல்லா சைஸஸ்லயுமே இருக்கு. எல்லா கலர்ஸுமே இருக்கு. இந்த பேங்கிள் பாத்தீங்கன்னா செட் ஆஃப் 2 வருது. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 250 rupees தான். அப்படியே கோல்ட் பேங்கிள் மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு சூப்பரா இருந்தது இந்த பேங்கிள். இந்த பேங்கிள் பாத்தீங்கன்னா செட் ஆஃப் 6 வருது. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 400 கிட்ட வருது. 2 கடா பேங்கிள் 4 வந்துட்டு சைடு பேங்கிள் கிட்ட வருது. அவங்க அதுல இருந்து ரேட்டுமே கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வளையல்லாம் பாத்தீங்கன்னா 250, 200, 400 ஸோ அந்த ரேஞ்சில் இருக்கிற வளையல் தான். ரொம்பவே விலை கம்மியாகவும் இருக்கு. குவாலிட்டியுமே நல்லா இருக்கு. பேங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 200 வந்து 250 அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிற பேங்கிள் தான். இவங்க கண்டிப்பா கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோல்டு பாத்தீங்கன்னா கோல்டுல மல்டிபிள் கலர் வருது. இதுவுமே 400 rupees தான். அவங்க கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வளையோட ரேட் பாத்தீங்கன்னா 250 செட் ஆஃப் 2 வருது. நீங்க டைரக்டா வர முடியலனா கண்டிப்பா நீங்க ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா மெட்டல் வளையல் தான். இதுவரைக்கும் எந்த ஷாப்லயுமே நான் இந்த மெட்டல் வளையல் பார்க்கல. இது வந்துட்டு டசன் பாத்தீங்கன்னா 50 ரூபாய் கிட்ட வருது. இதுவே நீங்க 3 டசனா எடுத்தீங்கன்னா 100 ரூபாய் கிட்ட வருது. ரொம்பவே அழகா இருக்கு. இதுல இருக்கிற கலர்ஸ் எல்லாமே இதுல பாத்தீங்கன்னா மெட்டல் வளையல் மாதிரியே தெரியல, கண்ணாடி வளையல் மாதிரியே இருந்தது. இதுல எல்லா கலர்ஸுமே இருந்தது, சைஸுமே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எல்லா கலருமே இருக்குது. கோல்டு, கிரே, க்ரீன், பர்பிள், பிங்க்கு, ஸோ இந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே இருக்குது. நீங்கள் ஒரு டசன் எடுக்கிறத விட நீங்கள் 3 டசனாக எடுத்திங்கன்னா அதுதான் உங்களுக்கும் பெனிஃபிட்டு. இந்த கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த பேங்கிளுமே பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான். ரொம்பவே கிராண்டாக இருக்குது. இதுலேயுமே எல்லா சைஸுமே இருக்குது. இந்த பேங்கிள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க மல்டி கலர் பேங்கிள் தான். இந்த ஷாப்பில் பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா பேங்கிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. கிட்ஸுக்குமே சரி, பெரியவங்களுக்குமே சரி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.